ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணி நாங்கள் போனது தான் நாமக்கல் ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தோம். திருச்சி நியர்பை கிட்டே வந்ததுமே கொஞ்சம் நாங்கள் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டோம். நாங்கள் எப்போ திருச்சி வந்தாலும் இங்கே தாங்க நாங்கள் எப்போதுமே சாப்பிடுவோம். ஏன்னா எனக்கு இந்த டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கும். இன்றைக்கி நியூவாக ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு கார்ன் சாண்ட்விச் தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாவே இருந்துச்சு. ரேன் நியூ பிளேஸை பார்த்ததோட நல்லா வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது கொஞ்சம் லாங் ட்ரிப்புங்கிறதுனால தம்பிக்கு என்னென்ன தேவையோ எல்லா திங்ஸுமே நாங்கள் சேஃபாக எடுத்து வச்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு நாங்கள் ஸ்ட்ரைட்டாக நாமக்கல்லே ரீச் ஆகிட்டோங்க. இப்போ நாங்கள் மண்டபத்துக்கு ரீச் ஆகிட்டோம். லஞ்ச் முடிச்சுட்டு நாங்களும் ஈவினிங் ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிட்டு எங்களும் ரிசப்ஷனுக்கு போயிட்டோம். உங்களுக்கு கிஃப்ட்டும் வச்சு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்தாச்சு. நெக்ஸ்ட் டே மேரேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் நாமக்கல்லில் உள்ள ஃபேமஸான டெம்பிள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் ஆப்போசிட்டில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். நெக்ஸ்ட்டு நாங்கள் எங்கே போனோன்னு பார்ட் 2வில் பார்க்கலாம்.